ஹலோ வெல்கம் டு ஏகேஎஃப்எஃப் தமிழ் கேமிங் சேனல். இந்த நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா வேறலான அப்டேட்டு. ஆனால் இது வந்து நம்ம சேனலில் போல் பார்த்திங்கன்னா நம்ம ஏடிஎம்எம் தினேஷ் அண்ணன் போட்ட வீடியோ தான் நம்ம எடுத்து போட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா என்ன முதல்ல நான் டிஸ்கிரிப்ஷனில் ஏடிஎம்எம் கேமிங்கோட இது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் அவருக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு வேறு லெவலான யூடியூபர் தான் அவர். போய் அவருக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவருக்கும் என்னோடய வீடியோ பார்க்குறதுக்கு முதல்ல என்னோடய வீடியோக்கு முன்னாடி அவருக்கு போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீடியோ வந்து பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ நாளைக்கும் வந்துட்டு ரிடீம் கோட் வீடியோ வந்து போடுறேன். நாளைக்குன்னு சொல்லியிருக்க மாட்டேன், இன்னொரு ரிடீம் கோட் வீடியோ நான் வந்து போடுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு வேற லெவலுக்கான அப்டேட் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மொத்தமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய ரிவார்ட்ஸ் கலெக்ஷனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரிவார்ட்ஸ் வந்து கிடைக்க போகுது. ஸோ இது எப்படி கிடைக்க போகுது, என்னென்ன கிடைக்க போகுது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நான் முதல்ல சொல்லிடுறேன். ஸோ இந்த ஒரு FFWS வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூடி சீக்கிரமே நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ கிராண்ட் ஃபைனல்ஸாக இருக்கட்டும் இல்லை செமிஃபைனல்ஸாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா லைவ் வந்து நடக்கும். அந்த லைவ் பார்க்கறது மூலமாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரிவார்ட்ஸ் மக்களே, ஒன்றா ரெண்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வரிசையாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா வைக்கிறானுங்க. ஸோ இதுலேயே வந்து நீங்கள் நிறைய சர்வர் வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சர்வர்லையும் ஒவ்வொரு மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொடுக்குறானுங்க. நீங்கள்லாம் இந்தோனேஷியா அப்புறம் வந்துட்டு அந்த சைடு பிரேசில் அப்படி வச்சிருந்தீங்கன்னா வேற லெவலுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் வந்து கொள்ளடிக்கலாம். ஸோ அது எப்படி கொள்ளடிக்கிறது அப்படின்றத நான் வந்து சொல்லித்தரேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் வந்து பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ வேற லெவல் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த ஒரு பேராஃபுல் அமேசான் பிரைம் பெருசா ப்ரோஸ் அப்படி சொல்லிட்டு ப்ரோஸா என்னமோ ஒரு பேருங்க புதுசாக வைக்கிறாங்க. இந்த ஒரு கன் ஸ்கின் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு லெஜெண்டரி கன் ஸ்கின் பேராஃபில் சைடில் இருந்து. ஸோ பேராஃபிலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் லெஜெண்டரி கன் ஸ்கின் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்துருந்துச்சா தெரிஞ்சுன்னா மறக்காம வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ ஒரு பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரேஞ்ச் கொடுத்துருக்கானுங்க, அம்மா கொடுத்துருக்கானுங்க, ப்ளஸ் இதெல்லாமே ரீலோட் ஸ்பீடு மட்டும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மைனஸ் பண்ணியிருக்கானுங்க. ஸோ இது நல்ல பவர் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். நல்ல பவர்லாம் கிடையாது, ரேட் ஆஃப் ஃபயர் அப்புறம் டேமேஜ் கொடுத்தா தான் நல்ல பவர், ஓகேவா. ஸோ நம்மளை பொறுத்தளவுக்கு அதுதான். ஸோ இப்போதைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது இதில் இல்லைன்றதுனால இது ஒரு மீடியம் ஸ்கின் தான். ஸோ அதனால் வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து இதுக்கு ட்ரிக் இருக்குது. ஸோ என்ன ட்ரிக் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம டைமண்ட் ராயில் சொல்லி கொடுத்தோம் இல்லையா, அதே நீங்கள் வந்து இதில் ட்ரை பண்ணலாம். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 60 to 70% வந்து ஒர்க் ஆகும். இதில் வந்து ஒரு 30 to 40 தான் ஒர்க் ஆகும், ஓகேவா. கண்டிப்பாக வந்து நெட் ஆஃப் பண்ணி விட்டுட்டு 2-3 கிளிக் பண்ணுங்க, திரும்ப நெட் ஆன் பண்ணுங்க, ஸ்பின் பண்ணுங்க, அவ்வளோதான் மேட்ரு முடிஞ்சா. ஓகே. ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு வேற ஒன்றும் சொல்கிறது கிடையாது பெருசா. ஸோ இந்த ஒரு கன் ஸ்கின் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேம் பிளே பண்ணிருந்தீங்கன்னா மறக்காம வந்து கமெண்ட்ல சொல்லுங்க, நான் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ ஓகேவா. அப்புறமா நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இமேஜ் வந்து பாருங்க மக்களே, இதுல இருந்து நமக்கு வந்து சம்பவம் ஸ்டார்ட். ஸோ என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கில் டு வின் கெட் ஃப்ரீ ரிவார்ட்ஸ் எவ்ரிடே அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒன்றும் கிடையாது. நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூடி சீக்கிரமே நமக்கு கில் டு வின் அப்படின்ற மாதிரி ஒரு ஈவெண்ட் வரப்போகுது. ஸோ ஃப்ரீ ரிவார்ட்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு கில்லுக்கும் வந்து தருவானுங்க, ஓகேவா. ஸோ நீங்கள் எடுக்கிற கில்லுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப்டர் மேட்ச் ட்ராப்ல வந்து ரிவார்ட்ஸ் வரும். அது வந்து கன் ஸ்கின்னாக இருக்கலாம், இல்லை வந்துட்டு வெப்பன் ராயல் வச்சா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். ஸோ பார்த்துக்கலாம். இது வந்து அதர் சோருக்கு வந்து 18ஆம் தேதி சொல்லியிருக்காங்க, நம்ம சோருக்கு வந்து 22க்கு மேலே தான் வரும், ஓகேவா. ஸோ 21, 22 அந்த டேட்டுக்கு மேலே தான் வரும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த மாதிரி ஈவெண்ட் இப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இருந்தாலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட்டை கூட விடுங்களேன், இதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ரே வந்து கிடையாது, இதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. ஸோ இருந்தாலும் இதுக்கப்புறம் இருக்க போகிறதா வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஃபன் பண்ண போகிறோம். ஸோ அது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஒரு இமேஜ் வந்து பாருங்க. ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஸோ நானா உளறிட்டு இருக்கல, ஸோ தூக்கத்தில் இருக்கிறதுனால அப்படி தாங்க வருது, என்ன பண்ணுறது. சரி ஓகே. இந்த ஒரு இமேஜ் வந்து பாருங்க. நான் இதை வந்து நேற்று நைட் வந்து பார்த்தேன். எனக்கு வந்துட்டு என்னடா இப்படியா யோசிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. என்ன சொல்கிறாங்களாமா, ஃப்ரீ ஃபயர் சொல்கிறானுங்க, நம்ம இந்தியன் ஃப்ரீ ஃபயர். எவ்ரிபடி ஆஸ்க் வேர் இஸ் மிஸ்டர் ஷாப், அதாவது எல்லாரும் கேட்குறாங்களாமா மிஸ்டர் ஷாப் எங்கே அப்படி சொல்லிட்டு. ஆனால் ஃப்ரீ ஃபயர் வந்து யோசிக்கிறானுங்களா, என்ன யோசிக்கிறானுங்களா, நோபடி ஆஸ்க் ஹவு இஸ் ஃப்ரீ ஃபயர், அதாவது எல்லாரும் வந்து ஃப்ரீ ஃபயர் தான் கேட்குறீங்க, ஆனால் எல்லாரும் வந்து மிஸ்டர் ஷாப்பை தான் வந்து கேட்குறீங்க, ஆனால் ஃப்ரீ ஃபயர் எப்படி இருக்குன்னு யாருமே கேட்க மாட்டீங்க, ஃப்ரீ ஃபயர் மேலே உங்களுக்கு அக்கறையே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட்டை போட்டுருக்காங்க மக்களே. இது வந்து மீம்ஸ் அம்மா, கீழே பாருங்களேன், என்னது மேலே பாருங்க, ஃப்ரீ ஃபயர் மீம்ஸ் ஹேஷ்டாக் கூட பார்த்துக்குங்க. இப்படி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி பங்கம் பண்ணிட்டு இருக்கிறானுங்க இந்தியா, அது என்னது இன்ஸ்டாகிராமில். ஸோ ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் தெரியல. சரி ஓகே. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எதுக்கு இப்படி போட்டுருப்பானுன்னு நினைக்கிறீங்க. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவனுங்களே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்களை யாருமே கேட்க மாட்டாங்கடா, மிஸ்டர் ஷாப் மட்டும் கேட்குறானுங்க அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்கானுங்க. ஸோ இவனுங்க என்ன நல்லாவா இல்லை, கோடி கோடியாக சம்பாதிக்கிறானுங்க நம்மகிட்ட இருந்து, இதில் என்னடா வந்து ஃப்ரீ ஃபயரை கேட்க மாட்டேன்றானுங்க. சரி ஓகே, எவன் ஒன்று. ஸோ சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன், ஓகேவா. எனக்கு பார்க்கும்போது சிரிப்பாக வந்துச்சு, அதனால சொன்னேன். ஸோ அப்புறமா நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா டைம், அதாவது காலம் தாழ்த்தாமல் நம்மளோட அப்டேட்டுக்கு வந்து போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ வந்து பாருங்க மக்களே. இது ஆக்சுவலி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பூயால இருந்து இந்த ஒரு ஃப்ரீ ஃபயர் அதாவது FFWS இருக்கு இல்லையா,
ஸோ அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரிவார்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ தான் ஓடிட்டு இருக்குது. ஸோ அதில் செமிஃபைனல்ஸ்க்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரிவார்ட் கொடுத்துருப்பாங்க, கிராண்ட் ஃபைனல்ஸ்க்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரிவார்ட் கொடுத்துருப்பாங்க. ரெண்டுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் இப்போ உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ பார்த்துட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வரப்போகிற 28ஆம் தேதி ஓகேவா, 28ஆம் தேதி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு செமிஃபைனல்ஸ் வந்து நடக்க போகுது. ஸோ அன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரீ ரிவார்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஓகே, வழக்கம் போல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா செமிஃபைனல்ஸ்க்கும் இருக்கும், ஃபைனல்ஸ்க்கும் வந்து இருக்கும். ஸோ செமிஃபைனல் பொறுத்தளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பூயால கொடுக்குற ரிவார்டு என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ வெப்பன் ராயல் வவுச்சர், டைமண்ட் ராயல் வவுச்சர், இன்குபேட்டர் வவுச்சர், அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரூம் கார்டு. இதில் என்ன ஒரு இது மைனஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஸோ லிமிட்டட் தான் ஓகேவா. ஸோ அப்புறமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸ் May 30 அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு அதே வெப்பன் ராயல் வவுச்சர், டைமண்ட் ராயல் வவுச்சர், இன்குபேட்டர் வவுச்சர். ஸோ அது கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பாருங்க, லைவ் வாட்சிங் வந்து கொடுத்துருக்காங்க. அதை கம்ப்ளீட் பண்ணால் மட்டும் தான் இது நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதுவும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ரூம் கார்டும் வந்து இருக்குது. ஸோ அப்புறமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா எமௌண்ட் வந்து இருக்குது. ஆனால் நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லுவேன் மகளே, என்ன அப்படின்னா ஸோ இங்கே வந்து நீங்கள் மேக்ஸிமம் வந்து ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா நமக்கு யூடியூப்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா லைவ் நடக்கும் ஓகேவா, அதுதான் நமக்கு வந்து முக்கியம். ஏன்னா அதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லிமிட்டே இல்லாமல் எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி ரீடிங் கோடு. நான் இப்போவே வந்து அதனால தான் சொல்லிட்டேன். ஏன்னா பூயெல்லாம் நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா ஸோ நீங்கள் மட்டும் தான் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. அதனால எந்த ஒரு யூஸ்மே கிடையாது. சப்போஸ் ரெண்டு இடத்துலையும் வந்துட்டு கரெக்டாக மைல் ஸ்டோன் கம்ப்ளீட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா பார்க்கல தப்பு இல்லை. ஆனால் ரெண்டுலேயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயும் கம்ப்ளீட் ஆகாமல் அங்கேயும் கம்ப்ளீட் ஆகாமல் அப்படி போச்சுன்னா ரொம்ப வந்து கஷ்டம், யாருக்குமே எதுவுமே கிடைக்காம போயிடும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூடியூப்ல முதல்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஸோ யூடியூப்ல அப்படி என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இவ்வளோ சீனா போடுறீ ப்ரோ, யூடியூப்ல என்னடா கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஸோ வரிசையை இப்போ லிஸ்ட்டாக போடுறேன், நீங்களே வந்து பாருங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஒரு இமேஜ் வந்து பாருங்க, இது என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நமக்கு கிராண்ட் ஃபைனல்ஸ் ரிவார்ட்ஸ் மக்களே ஓகேவா. ரிடீம் கோட்ல கொடுக்க போகிற அந்த ஒரு கிராண்ட் ஃபைனல்ஸ் ரிவார்ட்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுதான். லைவ் வாட்சிங் கம்ப்ளீட் பண்ணால் போதும் நமக்கு இந்த ரிவார்ட்ஸ்ல வந்து கொடுத்துருவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 5000 லைவ் வாட்சிங்க்கு நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 100 யூனிவர்சல் ஃப்ரேக்மெண்ட். இது வந்து பாகிஸ்தான் சர்வரோடது. ஸோ நம்ம சர்வருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. மேலே நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் ஆல் சர்வர் அப்படின்றது போட்டுருக்காங்க. ஸோ நம்ம சர்வருக்கும் இதே தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கும் வந்து நான் ப்ரூஃப் காட்டுறேன். ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா 10,000 லைவ் வாட்சிங்க்கு நமக்கு வந்து 27 கேரக்டர்ல ஏதாவது ஒரு கேரக்டர் வந்து ஃப்ரீ எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்புறம் 15,000 லைவ் வாட்சிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2 எமோட்டு, அப்புறம் 2 கன் ஸ்கின்னு, அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 3 க்ளூ வால். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ட்விஸ்ட் தான் வந்து வச்சிருக்காங்க. என்ன சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஸோ மொத்தம் 7 ரிவார்டு இருக்குதா, அந்த எமோட் 1 2 3 4 5 6 7, அதாவது கன் ஸ்கின் 2, எமோட் 2, க்ளூ வால் 3, மொத்தமாக 7 ஐட்டம் இருக்குதா. ஸோ 7 ஐட்டம்ல வந்துட்டு 7 ஐட்டம்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒன்று தான் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த கன் ஸ்கினை மட்டும் எடுத்து தூக்கி இருந்திருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளூ வால் முக்கியம்னா நீங்கள் வந்து க்ளூ வால் எடுத்துக்கோங்க. இல்லை வந்து கன் ஸ்கின் எனக்கு முக்கியம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கன் ஸ்கின் எடுத்துக்கோங்க. இல்லை எமோட் இல்லை அப்படின்னா எமோட் எடுத்துக்கோங்க. ஆக்சுவலி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது ஸ்டார்டிங்கில் என்ன நினச்சோம் அப்படின்னா இது எல்லாமே வந்து ஃப்ரீ தான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போதைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம சர்வருக்கு சொல்லும் போது ஸோ நம்ம சர்வருக்கு வந்து லீக் தான் பண்ணியிருக்காங்க, கன்ஃபார்ம் பண்ணல. ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரிவார்ட்ஸ் வந்து மாற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இருந்தாலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா க்ளூ வால் அப்படியே தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஓகேவா. ஸோ இந்த க்ளூ வாலை பொறுத்தளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா க்ளூ வால் மட்டும் கொடுத்தாங்கன்னா தயக்கப்படாமல் அந்த ரெட் கலர் க்ளூ வாலை எடுத்துருங்க மக்களே. நான் அதான் வந்து சொல்ல விரும்புகிறேன். ஸோ அந்த ஒரு க்ளூ வாலாம் வந்து கிடையவே கிடைக்காது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. மேபி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணாலும் திங்க் பண்ணலாம். ஏன்னா எல்லாரும் அந்த க்ளூ வால் எடுப்பாங்க ப்ரோ அப்படின்னா நான் வந்து வேறு தான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா கூட நீங்கள் வந்து எடுத்து. ஆனால் இருந்தாலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த க்ளூ வாலி எப்போ வேணால் ரேர் ஆகும். ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ அப்புறமா நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இமேஜ் வந்து பாருங்க, FFWS 2021 ஃபைனல்ஸ் ஆன் என்னது போட்டுருக்கானுங்கல்ல. ஸோ அது கீழே வந்து பாருங்க 450K, அதாவது 4,50,000 லைவ் வாட்சிங் வந்துச்சுன்னா இந்தியன் சர்வருக்கு கொடுக்க போகிறது ஓகேவா. குங்ஃபு எமோட்டு, லெட்ஸ் கோ எமோட்டு நான் எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுறேன் ஓகேவா. அப்புறம் M79 ஹிப்ஸ்டர் பண்ணி அந்த ஒரு கன் ஸ்கின்னு, அப்புறம் MP40 கார்னிவல் கார்னேஜ், அதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு MP40 ஸ்லாட்டர், அந்த ஒரு MP40 ஓகேவா. ஸோ அப்புறமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா க்ளூவாலை பொறுத்தளவுக்கு அரோஸ் டிராகனு, அப்புறம் நியூக்ளியர் பங்கரு, அப்புறம் டிராகன் சீல், இந்த எல்லா க்ளூவாலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏதாவது ஒன்று மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறானுங்க. ஸோ இந்த ரிவார்ட்ஸ்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து லீக் ஆனது ஓகேவா. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்த இமேஜ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது கன்ஃபார்ம் ஆனது தான். ஆனால் இப்போ வந்து நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டீங்க இல்லையா, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா லீக் ஆன இமேஜ் தான். அதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணணும்னு நான் கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு வந்துட்டு இது கன்ஃபார்ம் தான் சொன்னாங்க. சிறுநாள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் என் கண்ணால் வந்து பார்க்கல ஓகேவா. அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதை தவிர ரிவார்ட்ஸ் தான் மாறுற மாதிரி இருந்துச்சுன்னா நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். இந்தியன் ஃப்ரீ ஃபயர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் செமிஃபைனல்ஸ் ரிவார்ட்ஸ் வந்து சொல்லலாம் ஓகேவா. செமிஃபைனலுக்கு சொல்ல கிராண்ட் ஃபைஸ் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அது சொன்ன அப்புறம் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். அது வரைக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டே இருங்க. ஸோ இந்த ரிவார்டில் வந்துட்டு ஏதாவது ஒன்று கிடைச்சா மட்டும் போதுமா, இல்லை ஏதாவது 2-3 கொடுக்கணும் ப்ரோ அப்படின்னு நினைக்கிறீங்களா, மறக்காம வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கேட்டு சொல்கிறேன் எப்படின்றது ஓகேவா. ஸோ இது மாதிரி சூப்பரான கண்டென்ட். இந்த வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல்ல அந்த ஆளுன்ற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுங்க. மறக்காமல் ADMM கேமிங்க்கு போய் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவரோட சேனல் லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். போய் பார்த்து அவருக்கும், ஏன்னா அவரோட வீடியோ தான் நான் இது அவர் சொல்லியிருக்க ஒரு வீடியோவில் அவரே சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, அவரோட வீடியோ யார் வேணால் எடுத்து போட்டுக்கலான்னு சொல்லியிருக்காரு. ஆனால் மறக்காமல் எல்லாமே நம்ம செஞ்சிடணும் ஓகேவா. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. மறக்காமல்
போய் ஏடிஎம்எம் கேமிங்க்கும் போய் சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே லிங்க்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இது பண்ணுறேன், லிங்க்கை கொடுத்து விட்றேன். போய் அவருக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட அந்த வீடியோ முடிஞ்சிச்சு.